ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸ் வந்து நிறைய இது வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிட்டோம். ஆல்ரெடி நம்ம வீடியோ நான் போடலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காக்டெயில் வந்து நம்ம ஒரு பேர் சேல்ஸ் போட்டிருந்தோம். பட் இன்னும் யாரும் கேட்கல. சரி அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு விட்டேன். லவ் பேர்ட்ஸ் மட்டும் இப்போதைக்கு நான் வந்து சேல்ஸ் போட்டிருக்கேன். வழக்கமாக இந்த பேர் மட்டும் நம்மகிட்ட ப்ரீடிங் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இந்த பேர் வந்து எனக்கு கொடுக்க மனசு இல்லை. ஏன்னா என்கிட்ட இந்த மாதிரி கலர்ஸும் இல்லை. அவங்க வந்து நல்ல பேரண்ட் லைன் வேறு. சில டைம் தான் சொதப்புவாங்க. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்பேங்கிள் வெரைட்டியில் ஒரே ஒரு சிக்கு தான் காப்பாற்ற முடிஞ்சு. மிச்சம் இதெல்லாம் வந்து எறும்பு கடிச்சு நம்ம இதை நாசம் பண்ணிட்டானுங்க. வழக்கம் போல் ஏதோ ஒரு சம்பவம் நடக்கும்ல, அது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு பேர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பேர் தான் இருக்குது. அதில் ஒருத்தன் வந்து கால் இல்லை, அவனுக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன். மித்த எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். இந்த கேஜே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எம்டியாக தான் இருக்கும். ஒரு பேர் தான் இப்போதைக்கு வச்சுருக்கேன் இந்த கேஜுக்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பேர். மித்த எல்லா கேஜும் காலியாக தான் இருக்கும். எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேன். ஏன்னா எல்லாம் ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு மட்டும்தான் இப்போ ஒன்று வச்சுருக்கேன். மித்த எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். இவனை பார்த்தீங்கன்னா இவன் சாப்பிட்ற மாதிரி தெரியல. இன்னும் சோறு வைக்கலை இவங்களுக்கெலாம். இப்போ எல்லா பேர்ட்ஸும் கொடுத்துட்டேன். இன்னும் பேர்ட்ஸ் ஃபுல்லாக நம்ம கொடுக்கறது தான். கலர்ஸ் வந்து சில பேர் நல்ல கலராக இருக்குதுன்னு கேட்பாங்க. பட் இன்னும் வாங்கலை. நம்மகிட்ட பேரண்ட் லைன் மட்டும்தான் இருக்குது. இன்னும் இவங்களுக்கு மட்டும் சாப்பாடு வைக்கல. இந்த இவனுக்கு மட்டும் சாப்பாடு வச்சேன், அவ்வளோதான். ஏன்னா நான் வந்து தின ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் வந்து கூட ஆகிடுச்சு. இப்போ அதிகமாக ஆக்கியிருக்காங்க. இப்போ எங்கள் ஊரில் 90 ரூபா ரேஞ்ச் வரைக்கும் விற்றுட்ருக்காங்க. மேக்ஸிமம் 85 90 ரூபா வரைக்கும் ஆகுது. அதனால் என்ன வாங்கி போட முடியல. பட் கொஞ்சம் காஸ்ட்டு கூட இருக்கனால இப்போ அடுத்து வந்து அது ரேட்டு குறைஞ்சா தான் நம்ம வந்து பேர்ட்ஸ் வந்து சேல்ஸ் நிறைய நம்மளால் போட முடியும். இருந்தாலும் நம்ம பேர்ட்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கோம். வெளியேருந்து எடுத்தும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம பேர்டு. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.